ஒருத்தவங்க நிற்க அவன் எங்கே இருந்தான்? வேலையில் இருந்தானா? அன்னைக்கு கரெக்டாக சிக்னல் அதுதான் அவன் கடையில் இருந்து இருக்கான். நடு கடையில் போனாலும் பேச முடியாது. அன்னைக்கு நீங்க அவங்க மாமனார் மோகன் சொன்னீங்கல்ல சவுண்ட் மாமனார் அதுக்கு நான் கேட்கறதுக்கு அவருக்கு ஃபோன் பண்ணேன். இருக்க மாட்டாரு, ஃபோனே கிடையாது அவன்கிட்ட. போச்சேன். ஆமாம், எங்கே மட்டும் போயிரு. அவன் பாண்டி பஸ்ஸில் வரக்குள்ள மைக்கு செய்து போட்டவங்க ஃபோனை வச்சாச்சு. மறுநாள் போட்டேன், அன்னைக்கு நான் போடலை. அம்மா ஃபோனே இல்லைம்மா. அந்த இப்போ கேட்டேன், ஏன்டா நான் ஃபோன் பண்ணால் எடுக்கலை, போச்சு அப்படின்னு கேட்டான்.